वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। नारायणं नमस्कृतं नरं चैव सरस्वती व्यासं ततो जयमुदीरये। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम எல்லாரும் ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே கேக்குதா? கேக்குது மாதாஜி. ஹரி நான் மியூட்ல இருந்தேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராமா ராம ராமா ஹரே ஹரே जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री जय चैतन्य जय जय नित्यानंद नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय अद्वैत अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद। ओम तत्सत। विजय कुमारी माता जी உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்ண தெரியும்? माताजी சாரிங்க மாதாஜி, எனக்கு தெரியாதுங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம். மாதாஜி கோகோ ஸ்டாக்குங்க மாதாஜி. ஆ கோகோ ஸ்டாக்குங்க, நான் ட்ரை பண்றேன். ஓ வெரி நைஸ். விஜயகுமாரி மாதாஜி நீங்களும் கத்துக்கணும். விஜயகுமாரி மாதாஜி நீங்க ஊருக்கு எப்ப போறீங்க? எங்க மாதாஜி? நீங்க மல்லிகா மாதாஜி எல்லாம் போறீங்களா? 3rd மாதாஜி, 3rd of September, அக்டோபர் மாதாஜி. அக்டோபர் தானா? அதான் டவுட் வந்து செப்டம்பர். ஆமாங்க மாதாஜி, அக்டோபர் 3rd கிளம்பிட்டு 14th of October வரும் மாதாஜி. ஓ ஓகே 10 days மாதாஜி. ஓகே வெரி நைஸ். ஹாப்பி சார். நான் இங்கிலீஷ்ல தான் படிப்பேன் மாதாஜி. இப்ப ஷேர் பண்றேன். இங்கிலீஷ் ட்ரை பண்றேன். வெரி நைஸ். வெரி ஹாப்பி. மாதாஜி கோகோ ஸ்டாக்குங்க. ஓ சாரி மாதாஜி. ஓ ஆக்கிட்டீங்க. சாக்கிட்டேன். ஓகே மாதாஜி. கோகோஸ்டுக்கு அப்புறம் என்ன செய்யணும் மாதாஜி? போஸ்ட்க்கு அப்புறம் நீங்க அந்த ஸ்கிரீன் ஷேர் பண்ணணுமே. நீங்க கோஸ்ட் ஆறதுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்றதுக்கு நான் கோஸ்ட் ஆக்கணும். அதுதான் பண்ணிருக்கேன். உங்களுக்கு எப்படி ஸ்கிரீன் ஷேர் பண்ணணும்னு தெரியுமா? அதான் மணிமேகலை மாதாஜி சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இதுல இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்கிரீனுக்கு மொபைலா என்ன யூஸ் பண்றீங்க? மொபைல் தான் மாதாஜி. அப்போ அந்த ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்க. இங்க இருக்கு இல்லையா? இங்க வந்து இங்க பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்கல்ல? ஆமாங்க மாதாஜி. இல்ல அது இருங்க ஒரு செகண்ட். உங்களது என்ன போனு? அதுல போய் ஷேர்னு ஷேர்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. கீழே ஷேர்னு ஒண்ணு இருக்கும். பாக்குறேன் மாதாஜி. ஷேர் கொடுத்துட்டு ஷேர் கொடுத்துட்டு நீங்க அமுக்கினீங்கன்னா உங்களுக்கு வரும் ஸ்கிரீன் பின்னாடி. URL வரும். உங்களுக்கு யூஆர்எல்லா? ஓகே நீங்க எந்த மாதிரி பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. யூஆர்எல் யூஸ் பண்றீங்களா? URL அது போங்க. ஷேர் URL ஷேர் பண்ணணுமா மாதாஜி? ட்ரை பண்ணுங்க. அப்புறம் டைப் பண்ணணும் வேதா பேசி.
B small B A B A S E dot டேட்டாபேஸ் வந்தது. ஆனா அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல மாதாஜி. பேப்பர் கூட எடுத்துட்டு போயிடு. டேட்டாபேஸ்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த புக்கு நேம் எல்லாம் வரும், அது வரல மாதாஜி. வந்துருச்சு. ஒரே ஒரு second வந்துருச்சு மாதாஜி. வந்துச்சு. சூப்பர், எக்ஸலென்ட். கலாவதி மாதாஜி, நீங்க கத்துக்கிட்டாச்சு. இப்ப விஜயகுமாரி மாதாஜிக்கு சொல்லி கொடுக்க மாதாஜி நீங்க கத்துக்கிட்டீங்க இல்லையா? இப்ப விஜயகுமாரி மாதாஜிக்கு அடுத்தது சொல்லி கொடுங்க. மாதாஜி எனக்கே இவங்க ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தாங்க. இந்த மணிமேகலை மாதாஜி 2-3 days சொல்லி கொடுத்தாங்க. நான் சொல்லி தரேன் மாதாஜி. ஆனா சொல்லி கொடுக்குற அளவுக்கு எனக்கு அப்படி தெரியாது. நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறேன். மணிமேகலை மாதாஜி தான் ஒன்னும் தெரியாது, ஏதோ கொஞ்சம் தெரிய வச்சிருக்கிறாங்க மாதாஜி இந்த மொபைல்ல. பண்ணிட்டேன் மாதாஜி. வந்துருச்சா மாதாஜி? வந்துச்சு. ஓகே, ஸ்டார்ட். ಸೂಪರ್. ಏತಬಲಿಯಾಗೆ ಕಿಚ್ಚು ಕರೆ ಸಮರ್ಪಣ ತಾರೆ ಸ್ನೇಹ ಪ್ರಭು ಕಿಚ್ಚು ಕರೇನ ಭೋಜನ. ಏತಬಲಿಯಾಗೆ ಕಿಚ್ಚು ಕರೆ ಸಮರ್ಪಣ ತಂದೆ ಸೇನೆ ಪ್ರಭು ಕಿಚ್ಚು ಕಣನ ಭೋಜನ. Upon saying this, Swarupa Tamod Goswami நான் படிக்கலாம் மாதாஜி. மாதாஜி காலையில வேலைங்க மாதாஜி நீங்க படிச்சது. இப்ப என்னன்னா, இல்ல உங்க வாய்ஸ் கொஞ்சம் பிரேக் ஆச்சு. சோ சர்வபாமா பட்டாச்சாரியா வந்து சாப்பாடு வந்து அங்க வச்ச உடனே ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா எங்க இது என்ன ஸ்டோரி கண்டினியூ ஆயிட்டு இருக்கு? அந்த பிரசாதம் விநியோகம் பண்றாங்க. குண்டிச்சா கோயில் எல்லாம் கிளீன் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு இப்ப வந்து எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல கொஞ்சம் தூரத்துல அந்த ஹரிதாஸ் தாகூர் இருக்கிறாரு. ஆனா அவர் வந்து கோயிலுக்குள்ள வரல. ஆனா இவங்க எல்லாருக்கும் நிறைய பிரசாதங்கள் கொண்டு வந்து கொடுத்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க மாதாஜி. அதோட இன்னொரு எக்ஸ்டென்ஷன் என்னன்னா, பிரசாதம் கொடுத்த அப்புறமும் அது செட் ஆகல. ஆனா என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து சொல்றாரு, பிரசாதம் ஒரு பிரசாதம் பிரசாதம் சாரி மாதாஜி, பிரசாதம் வந்து கலெக்ட் பண்ணிட்டுறதோட இல்ல, இன்னொரு செட்டு விட்டீங்க. ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா இருக்காருல்ல, அவர் என்ன பண்றாரு, அவருக்கு வந்து நம்ம பிரசாதம் கொடுக்குறோம், ஞாபகம் இருக்குங்களா? அவருக்கு பிரசாதம் நிறைய கொடுத்த உடனே அவர் வந்து திட்டுறாரு வெளிப்புறமா. அங்கதான் நம்ம விட்டோம். வெளிப்புறமா திட்டிட்டு எதுக்கு திட்டுறாரு, இந்த மாதிரி நீங்க இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு கண்ணாமூடான்னு திட்டுறாரு. அதுக்கப்புறம் வந்து இல்ல எனக்கு வந்து திட்டின அப்புறமும் அவர் வந்து அந்த கோவம் எல்லாம் இல்ல அவருக்கு, வேணும்ட்டே அப்படி சும்மா சேக் ஆஃப் ஸ்கோல்டிங் வாங்கல, அதுக்கோசரம் திட்டிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி விட்டுறாரு. அத ரொம்ப பெருசுபடுத்தல அவரு. சரிங்களா? சோ அததான் இங்க சொல்றாங்க. சோ அவர் வந்து பெருசுபடுத்தாம அவரு அத லைட்டா எடுத்துக்கிறாரு. எதுக்கு அப்படி ஆனா திட்டுறாரு அப்படின்னா, அந்த பிரசாதத்தை வந்து எதுக்கோசம் திட்டுறாரு? அதாவது நிறைய வச்சுட்டு ரெண்டாவது வந்து அந்த கடவுளுக்கு இன்னும் படைக்கலன்னு நினைக்கிறேன் மாதாஜி. அதெல்லாம் சொந்த இல்ல மாதாஜி, அவங்க வந்து சொல்றாங்க அந்த ஸ்வீட் எல்லாம் அவருக்கு வேண்டாம், ஏழைகளுக்கு கொடுக்குற அந்த உணவு மட்டும் எனக்கு வைங்க, மீதி எல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். அப்படி இருந்தும் எதுக்கோசரம் திட்டுறாரு? சரி, ஓகே, அவர் சொல்றாரு. ஆனா அவங்க வச்சா எதுக்கு திட்டுறாரு? சரி, நீங்க கூட எனக்கு சொல்றீங்க இதெல்லாம் வேணாம் மாதாஜினா நீங்க வைக்கிறீங்க, அதுக்கு நான் திட்ட மாட்டேன் இல்லையா? ஏன் திட்டுறாரு?
உள்ள கண்டு சந்தோஷப்படுவார் மாதாஜி. வெளியில வந்து அவங்கள வந்து இது பண்ணதுக்காக திட்டுற மாதிரி சொல்வார் மாதாஜி. வை அதான் வை நிறைய குடுக்கறாருண்டா மாதாஜி, இல்ல மத்தவங்களுக்கு கரெக்ட். நிறைய குடுக்கறதால ஏன் திட்டணும், அதுதான் கேக்குறேன். எல்லாத்துக்கும் அவரு கொடுத்ததுனாலயா மாதாஜி? பிரசாதம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை நம்மளுக்கு கொடுக்கறாங்களேன்னு சொல்றதுக்காக இல்ல இல்ல நேத்து சொன்ன ரீசன் மாதாஜி. இவங்க அவரு வந்து இவரு சாப்பிடலைன்னா வந்து அவரு சாப்பிட மாட்டாரு, அதுக்காக இவர் சாப்பிடுறாருன்னு சொன்னீங்க. அது ஓகே, அது நெக்ஸ்ட். பட் ஃபர்ஸ்ட் அவர் ஏன் திட்டுறாரு சொன்னீங்களா மாதாஜி? ஏன்னா ஒரு சன்னியாசியா இருந்து அவ்வளவு சாப்பிடக்கூடாது. சோ பேசிக்கலி அவர் திட்டலன்னா அவர் வந்து பௌதிகத்துல இறங்கி இருக்க சொல்லுங்க. அப்பா எவ்வளோ சாப்பிட்டா இருப்பாருங்க சன்னியாசின்னு சொல்லிட்டு முழுங்குறாரு. நம்மளே சொல்லியிருக்கோம், நம்மளே நினைச்சிருக்கோம், நானே நினைச்சிருக்கேன். எதுக்கு இஸ்கான்லயே நிறைய பேர் நிறைய சாப்பிட்டாங்கன்னு ஆனா சொல்ல மாட்டேன். ஆனா ரொம்ப சண்டை போட்டு அழிஞ்சு புடுங்கி சாப்பிட்டாங்கன்னா அப்பா அவங்க பிரசாதம் இஸ் ஈக்குவல் டு மகா பிரசாதே கோவிந்தே நாம பிராமண வைஷ்ணவே சொல்ப புண்ணிய விருத்தம் ராஜன் விஸ்வத்தோ நாய் ஜாயத்தேன்னு சொல்ல மாட்டோம். அப்ப என்ன சொல்லுவேன், அச்சோ பாருங்க அவர் வாச்சோ வேகம் மனசோ வேகம் மனச குரோத வேகம் ஜீவா வேகம் உதர பஷ்ட வேகம் ஏதான் வேகான் விசேஷ தீரக சர்வே சிஷான் அப்படி சொல்லுவோம், ரைட்? அதாவது என்ன சொல்லுவோம், இந்த மாதிரி ஆண்டவன் கிட்ட பிரசாதம் என்ற பேர் இருக்கு இல்லையா, ஆனாலும் நம்ம வந்து ஏன் இப்படி பண்றாங்க இவங்க பிரசாதம் சொல்லிட்டு ஏன் இப்படி சண்டை போடுறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். கரெக்டா? ஏன் இப்படி அலையுறாங்க, கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கிறது தானே, யார் தூக்கிட்டு போறாங்க, எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்ல, இப்படி எல்லாம் தான் நம்ம பேசுமே தவிர பரவாயில்ல பிரசாதம் இஸ் வெரி குட் சண்டை போட்டா அவங்க ஆண்டவன் கோசரம் சண்டை போடுறாங்கன்னு நம்ம நினைக்க மாட்டோம். கரெக்டா? அதேதான் இங்கேயோ ரீசன். இங்க வந்து என்னன்னா எல்லாரும் வந்து அவரை வெளிப்புறமா ஏன் திட்டுறாருன்னா இட்ஸ் நாட் ரைட். ஒரு சன்னியாசி கோலத்துல இருந்துட்டு அவ்வளவு பிரசாதம் சாப்பிடுறது இட்ஸ் நாட் அப்ரோப்ரியேட் என்றதால அவர் வந்து திட்டுறாரு. ஆனா உள்ள அவர் ஏன் சந்தோஷப்படுறாருன்னா அவர் ஆக்சுவலி கிருஷ்ணர், அவருக்கு எவ்வளவு பிரசாதம் கொடுத்தாலும் அவருக்கு பத்தாது, ஹில் பி வெரி ஹாப்பி. அதனால அவர் வந்து உள்ள வந்து சந்தோஷப்படுறாரு, வெளிப்புறமா திட்டுறாரு. புரியுதுங்களா? பிரசாதம் வந்து சாமிக்கு வைக்காமலாம் அவருக்கு வைக்கல, அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் வைக்கல, அதெல்லாம் வச்சுட்டு தான் வைக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரு செகண்ட். ஏ மத துய் தானே கரே பார பாரா விசித்திர ஏ துய் பக்தேர ஸ்நேஹை யானா ஏ மத துயி ஜன கரே பாரே பாரா விசித்திர ஏ துயி பக்தோ ஸ்நேக வியவகாரா சுரூப தாமோதரும் ஜெகநாதரும் மீண்டும் மீண்டும் ஏதேனும் ஒரு பதார்த்தனை மகாபிரபுவுக்கு அர்ப்பணித்து பாசத்துடன் நடந்து கொண்டனர். இந்த பரிமாற்றம் மிக மிக விசித்திரமாக இருந்தது. ஹரே கிருஷ்ணன். மாறி மாறி அவங்க வந்து பரிமாறிட்டே இருந்தாங்க, கண்டினியூஸா கொடுத்துட்டே இருந்தாங்க அப்படின்றத பாக்குறாங்க. அது ரொம்ப வியர்டா விசித்திரமா இருந்துச்சு. ஏன்னா அப்படி விடவே இல்லை, இன்னும் டைலாக் எல்லாம் பேசிட்டு கடைசியில வந்து அவங்க வந்து பரிமாறத நிறுத்தவே இல்லை அப்படின்றதுனால அவங்களுக்கு ரொம்ப விசித்திரமா இருந்துச்சு. மாதாஜி நீங்க ஸ்லோகம் சொல்லுங்க மாதாஜி. அடுத்தது ஏய் மாதா தூய் ஜனா கரே பார பாரா இது மாதாஜி அது படிச்சாச்சு மாதாஜி. அடுத்தது மாதாஜி 177. ஸ்கிரீன் அவர்லைங்க மாதாஜி. அதுதான் வீட்டுக்கு வருவாங்க. கலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. படிக்கவா மாதாஜி? படிங்க, ஸ்லோகம் படிங்க. அவங்க தூங்கிட்டாங்க நினைக்கிறேன். பிரபு வாம பாசே தூயி பக்த சேனாகா தேகி சர்வபாம ஹாசே மகாபிரபு சர்வபாம பட்டாச்சாரியரை தமது இடதுபுறத்தில் அமர வைத்திருந்தார். சொரூப தாமோதரும் ஜெகநாதரும் நடந்து கொள்வதை பார்த்து சர்வபாமர் புன்னகைத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து பக்கத்துல உட்கார்ந்து இருந்தாங்க, அதை பார்த்த உடனே அவர் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் போங்க. நெக்ஸ்ட் நான் படிக்கிறேன் மாதாஜி. सार्वभौमे तेयान प्रभु प्रसाद उत्तम स्नेहकारी पारापार கரண போச்சன. சைத்தன்ய மகாபிரபு முதல் தர பதார்த்தங்களை சார்வபௌம பட்டாச்சாரியருக்கும் பரிமாற விரும்பினார்.
எனவே பாசத்துடன் மகாபிரபு முதல் தர பதார்த்தங்களை பட்டாச்சாரியரின் இலையில் மீண்டும் மீண்டும் பரிமாறும்படி செய்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சொன்னாருன்னா முதல் அந்த பிரசாதம் வந்து அவர் பரிமாறினாரு. இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மறுபடியும் அவர் வந்து சர்வ் பண்ண இவர் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். गोपीनाथ सज उत्तम महाप्रसाद हानिः सर्वभामे தியாகே சுமுதரவாணி. கோபிநாதரும் ஆச்சாரியரும் உத்தமமான மகா பிரசாதத்தினை கொண்டு வந்து இனிமையான வார்த்தைகளை பேசியபடி சர்வபமா பட்டாச்சாரியருக்கு அர்ப்பணித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாரும் ஸ்வீட்டா பேசிட்டு சர்வபௌம பட்டாச்சாரியாருக்கு வந்து அவங்க எல்லாமே ஹேண்ட் ஓவர் பண்ணிப்பாங்க, கொடுக்குறாங்க அப்படின்னு. சோ சர்வபௌம பட்டாச்சாரியா யாரு? பிரகஸ்பதி மாதாஜி. பிரகஸ்பதி மாதாஜி. அவர் பிரகஸ்பதி இல்ல மாதாஜி. பட் அது விடுங்க, அத பத்தி சர்வபௌம பட்டாச்சாரியர் வந்து கோபிநாதோட அந்த ஒரு மைத்துனர் என்னமோ சொல்லுவாங்கல்ல மாதாஜி. கரெக்ட், அவரோட பிரதர் இன் லா. வெரி நைஸ். நெக்ஸ்ட் மைத்துனர். कागा पट्टाचार्य पूर्व जड व्यवहार कागा ई परमानंद करग विचार. பட்டாச்சாரியருக்கு முதல் தர பிரசாதத்தினை பரிமாறிவிட்டு கோபிநாத் ஆச்சாரியர் கூறினார், பட்டாச்சாரியாருடைய முந்தைய பௌதிக நடத்தை எவ்வாறு இருந்தது என்பதை சற்று யோசித்து பாருங்கள். இப்போது அவர் எவ்வாறு தெய்வீக ஆனந்தத்தினை அனுபவிக்கிறார் என்பதையும் யோசித்து பாருங்கள். பொருளுரை. சார்வபௌம பட்டாச்சாரியார் இதற்கு முன்பு ஸ்மார்த்த பிராமணராக இருந்தார். அதாவது பௌதிக தளத்தில் வேத கொள்கைகளை உறுதியுடன் பின்பற்றுபவராக இருந்தார். பௌதிக தளத்தில் இருப்பவரால் பிரசாதம் தெய்வீகமானது. கோவிந்தரே பரமபுருஷ பகவானின் மூல ரூபம். வைஷ்ணவர் முக்தி பெற்ற நபர் என்பனவற்றை நம்ப இயலாது. இந்த தெய்வீக சிந்தனைகள் சாதாரண வேத பண்டிதரின் எல்லைக்கு அப்பாற்பட்டவை. பெரும்பாலான வேத பண்டிதர்கள் வேதாந்திகள் என்று அழைக்கப்படுகின்றனர். வேதாந்த தத்துவத்தினை பெயரளவில் பின்பற்றும் இவர்கள் பரம்பொருளை அருவமானதாக கருதுகின்றனர். மேலும் ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் பிறந்தவன் மரணமடைந்து மறுபிறவி ஏற்காதவரை அவனால் அவனது ஜாதியை மாற்ற முடியாது என்று அவர்கள் நம்புகின்றனர். அது மட்டுமின்றி மகா பிரசாதம் விக்கிரகத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவு தெய்வீகமானது என்பதையும் பௌதிக களங்கங்கள் அற்றது என்பதையும் ஸ்மார்த்த பிராமணர்கள் புறக்கணிக்கின்றனர். முன்பு சார்வபௌம பட்டாச்சாரியர் பௌதிக தளத்தை சார்ந்த வேத கொள்கைகளின் அனைத்து விதிமுறைகளையும் பின்பற்றுபவராக இருந்தார். தற்போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் காரணமற்ற கருணையினால் சார்வபௌம பட்டாச்சாரியர் எவ்வாறு மாற்றப்பட்டுள்ளார் என்பதை கோபிநாத ஆச்சாரியர் சுட்டிக்காட்டினார். மாற்றப்பட்டவரான சார்வபௌமரால் வைஷ்ணவருடன் இணைந்து பிரசாதம் ஏற்க முடிந்தது. இன்னும் சொல்ல போனால் அவர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் அருகில் அமர்ந்திருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அவருக்கு வந்துச்சா அது? ஓகே, இருங்க. சர்வபௌம பிரபு மாதாஜி 180 மாதாஜி படிக்கிறது 177 மாதாஜி. இன்னும் கலாவதி மாதாஜி கேக்குறதா? கேக்குது மாதாஜி. 180க்கு மாத்துங்க. நடுவுல நீங்க 180 நவுத்துங்க. 180 மாதாஜி. ஆமா ஓகே மாதாஜி. மாத்தாரே மாதாஜி. எனக்கு ஸ்கிரால் பண்ணணும்னு தெரியல மாதாஜி. சாரி மாதாஜி. ஓகே மாதாஜி. 180 மாத்திட்டேன் பட்டாச்சாரிய பூர்வே ஜட வியவஹார கொஞ்சம் கஹா ஏ பரமானந்த கரல விசாலா. பட்டாச்சாரியா படிச்சிட்டாங்கல்ல? படிச்சாச்சு மாதாஜி. இது படிச்சாச்சு மாதாஜி. நான் படிச்சுட்டேன். மாதாஜி படம் பார்த்தேன்.
சோ சர்வபாமா பட்டாச்சாரியா ஸ்மார்த்தா பிராமணரா இருந்தாரு, ரைட்? அது ஒன்றும் இல்லாம ஸ்மார்த்தா பிராமணர்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, லார்ஜ்லி பிரம்ம இதுதான் அப்படின்னு. அப்படி இருந்தும் இவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு வாரம், உங்களுக்கு அந்த கதை ஞாபகம் இருக்கா? சர்வபாமா பட்டாச்சாரியா எப்படி பியோர் வைஷ்ணவா ஆறாரு? கேட்டுட்டு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? மாதாஜி எப்படி அவரு இருக்கோம் மாதாஜி. நீங்க இருக்கீங்கன்னு எனக்கும் தெரியுது, ஆனா சைலண்டா இருக்கீங்க, அதான் ப்ராப்ளம். சர்வபாமா பட்டாச்சாரியா எப்படி மாறுறாரு? ஞாபகத்துக்கு வராதனால சைலண்டா இருக்கும் மாதாஜி. அது சரி. சர்வபாமா பட்டாச்சாரியா எப்படி மாறுறாரு அப்படின்னா, அவர் வந்து இந்த மாதிரி ரொம்ப கிளியரா வந்து அவர் வந்து ஒரு வாரம் வந்து சொல்லி கொடுப்பாரு. உனக்கு சரியா தெரியாதுன்னா, சர்வபாமா கொஞ்சம் பெரியவர், இவர் வந்து சர்வபாமா பட்டாச்சாரியர், இவரு சாரி சர்வபாமா பட்டாச்சாரியா, ஆமா கரெக்ட். அவர் எங்க பாப்பாரு? ஜெகநாத் புரி பாக்குறாரு. ஜெகநாத்ல ஃபர்ஸ்ட் ஜெகநாத்தை பார்த்த உடனே ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா மயங்கி விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவர் இவ்வளவு தேஜஸ்ல ஒருத்தர் இருக்காருன்னு அவரை கூட்டிட்டு போறாரு. இதெல்லாம் ஒரு சைட்ல. இன்னொரு சைட்ல ஐயோ சின்ன பையன் இவனுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவர் வந்து பிராக்டிஸ் சொல்லி கொடுக்குறாரு, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு. எல்லாம் பிராக்டிஸும் சொல்லி முடிச்ச அப்புறம் என்ன ஆகுது, பெருசா டோட்டல் ஃபிளாப் ஆகுது. என்ன ஃபிளாப்னா, எல்லாம் கேட்டுட்டு எனக்கு நீங்க சொல்றது புரியல அப்படின்னு. ஏன் புரியல அப்படின்னா, சான்ஸ்கிரிட், தேங்க்யூ, சான்ஸ்கிரிட் ப்ராப்ளம் அப்படின்னா, எனக்கு சான்ஸ்கிரிட் புரியறது இல்ல, எனக்கு வந்து இதுதான் ப்ராப்ளமு, எனது சான்ஸ்கிரிட்ல பிரச்சனை இல்ல, எனக்கு பிரச்சனை வந்து என்ன சொல்லுவீங்க, அந்த பாஷையில இல்ல, பட் நீங்க சொல்ற சான்ஸ்கிரிட் எனக்கு புரியல அப்படின்றாரு. அவருக்கு ஒண்ணுமே புரியல. அதென்றா நம்ம சொல்ற சான்ஸ்கிரிட் எல்லாமே ஒரே சான்ஸ்கிரிட் தானே அப்படின்னா, ஆமா, ஆனா எனக்கு நீங்க சொல்ற சான்ஸ்கிரிட் வந்து புரியல அப்படின்னு சொல்றாரு. எதுக்குன்னா அதுக்கு அர்த்தமே இல்ல அப்படின்ற மீனிங்ல அவர் சொல்றாரு. புரியுதுங்களா? இட் டஸ் நாட் மேக் சென்ஸ் அப்படின்றதுல அர்த்தம், அதாவது அதுக்கு லாஜிக்கே இல்லாம நீங்க பேசுறீங்கன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி அவர் சொல்றாரு, லாஜிக் இல்ல, ஏன்னா இந்த மாதிரி ஒரு விதிமுறைகள் இல்ல அப்படின்றத அவர் சொல்றாரா. இவர் வந்து என்னடா இப்படி சொல்றாருன்னு அவர் கன்ஃபியூஸ் ஆறாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு புரிய வருது இது என்னன்னு. சோ பேசிக்கலி இதுல என்ன அர்த்தம், யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா நம்மளுக்கு தெரியும்னா இமீடியட்டா குதிக்கணும்னு நெசசிட்டி இல்லை, நம்ம எல்லாருக்குமே அந்த ஹேபிட். ஆனா நமக்கு சொன்ன உடனே அவங்க பேசி முடிச்சுட்டு நம்ம வந்து பொறுமையா எக்ஸ்பிளைன் பண்ணணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன டைம் மாதாஜி? 6:24 மாதாஜி. ஓகே. ரொம்ப பெருசா இருந்தா படிக்க வேணாம். இல்ல மாதாஜி, சின்னதுதான் மாதாஜி. சின்னதுதான் மாதாஜி. 181 தானே? ஆமா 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 ஆமா. மாதாஜி. सर्वभामा काह्यामि तार्किका कौमुदी तोमारा प्रसादा मोरे संपत सिद्धि. இது பெருசா மாதாஜி? சின்னது. சின்னதுதான் மாதாஜி. படிக்கிறீங்களா, படிக்கட்டுமா? படிக்கிறேன். படிங்க படிங்க. सर्वभौम कह्यामि तर्गिक बुद्धि तोमारा प्रसादे मोरा ये संपत सिद्धि. हरे कृष्णा. மொழிபெயர்ப்பு. சர்வபௌம பட்டாச்சாரியார் கோபிநாத் ஆச்சாரியருக்கு பதிலளித்தார். நான் வெறும் அறிவில் குறைந்த தர்க்கவாதி, ஆனால் உங்கள் அருளால் எனக்கு இந்த பரிபூரணத்தின் செழிப்பு கிடைத்துள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் சொல்றாரு, நான் வந்து வெறும் ஆர்டினரி மாயாவாதி, ரைட்? நாட் எக்ஸாக்ட்லி மாயாவாதி, பிரம்மவாதி கான்செப்ட், ரைட்? மாயாவாதியில அவர் இம்பர்சனிஸ்ட். உங்களால தான் எனக்கு இந்த வைஷ்ணவா இதுவே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. बीना के ना महाप्रभु बीना के नाही दय माया काके रे गुरुडा करे आइचा को हाया. இதோட நம்ம But for Sri Chaitanya Mahaprabhu, Sarvabhauma Bhattacharya continued, who is so merciful, he has converted a crow into a Garuda. Who could be so merciful? Hare Krishna Mataji. சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாரு, சர்வபாமா பட்டாச்சாரி யார் இவ்வளவு கருணை இருக்கிறாரு, அதாவது ஒரு காக்காவை கருடாவா ஆக்குறாங்கன்னா, இது அவர் சொல்ல, சர்வபாமா, அதாவது சர்வபாமா பட்டாச்சாரியவே சொல்றாரு. அப்பனா நினைச்சு பாத்துக்காங்க, டிவோட்டிக்கும் இம்பர்சனலிஸ்டுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ். காக்காவை எதுக்கு இதை நான் ஹைலைட் பண்றேன்னா, நிறைய பேர் வந்து அதே ஃபீலிங்ல இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பிரம்மஜோதியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பரமாத்மா, அதுக்கப்புறம் தான் இங்க வரணும்னு. இட்ஸ் நாட் ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப் சைக்கிள் மாதிரி இல்ல.
ஸ்ரவணம், கீர்த்தனம், விஸ்வஸ்மரணம் அந்த மாதிரி இல்லாம இந்த கான்செப்ட்ல நம்ம பண்ணலாம் அப்படின்னு. தாக்கீரா சிங்காலா சாங்கே பேயு கரி சேயி முகே ஏபசாதா காஹி கிருஷ்ண ஹரி. सर्गिकाला संगे बेऊ करी सेई मुकेश ये पे साता ஹரி கிருஷ்ண ஹரி. நரிகளை போன்று தர்க்கவாதிகளின் சங்கத்தில் பேபே என்று உலையிட்டு கொண்டிருந்தேன். தற்போது அதே வாயினால் நான் கிருஷ்ணஹரி என்ற திருநாமங்களை உச்சரிக்கின்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜாக்கால்ஸ் லாஜிஷியன்ஸ் இருந்தா அது என்ன பண்றாருன்னா அவர் வந்து பியோ அப்படின்னு சொல்றாரு. அதாவது கிருஷ்ண ஹரி, அதாவது ஜென்ரலா என்னன்னா அவங்க வந்து எதோ பண்றாங்க பேசிக்கலி. ஐயோ நம்மலாம் ஐயோ சொல்றோம் அந்த மாதிரி. அதாவது ஒரு லாஜிக் இல்லாம, ஆனா ஒரு வைஷ்ணவர்கள் வாயில இருந்து வர்றது வந்து கிருஷ்ணா ஹரி அப்படின்றதா வரும். பெருசா மத்தஜி 84. சரி, அப்ப இதோட நம்ம நிறுத்திடலாம். மாஞ்சா கல்பதர்பியஸ்ச கிருபா சிந்துபி ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவிஜய் ஸ்ரீலா பிரபாத் ஜெய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. மல்லிகா மாதாஜியை நான் ஹோஸ்ட் ஆக்கிடுறேன். ஓகே மாதாஜி. ஹரே தேங்க்யூ. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மணிமேகலை மாதாஜி இல்ல இங்க பாக்கலாம். ஓகே சரி. இப்போ இன்னைக்கு என்ன டே? ஃப்ரைடேயா? ஓகே, தாகிஷ் மேம் வந்துடுவாங்க. மத்தஜி ஓணம் Happy Onam. செலிப்ரேஷன் எல்லாருக்கும் ஹாப்பி ஓணம். ஓகே, நான் கிளம்புறேன். இன்னைக்கு எனக்கு ரெடி ஆகணும், மேக்கப் பண்ணணும். கணேஷ் மாதாஜி லைவ் ஆஃப் பண்ணிடலாமா? சாரி மாதாஜி, லைவ் ஆஃப் பண்ணிடுங்க.